வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Deutz Fahr டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த Deutz Fahr டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் அடியிலையும் கொடுத்துருக்குறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. அக்ரோமேக்ஸுங்க. உங்களுக்கு டூயல் கிளச்சு டூயல் பிடிஓவில் இந்த வண்டி இருக்குதுங்க. பேலர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு அதே போல் இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி அதே மாதிரி பார்த்திங்கன்னா டயர் 4 வந்து 80% அளவுக்கு ஒரிஜினல் டயரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய Deutz Fahr டிராக்டருங்க. உங்களுக்கு இந்த டிராக்டரினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு தூக்கம் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1700 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கம் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல இழுவை திறன் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டு இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த Deutz Fahr அக்ரோமேக்ஸ் டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.